ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி சளி, இருமல், ஜுரம் இருக்கிறப்ப எடுத்துக்கக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஏலக்காய், பனங்கல்கண்டு, ஓமம், இஞ்சி, வெற்றிலை, துளசி இலை, கற்பூரவள்ளி இலை. தேவைன்னா நீங்கள் லவங்கமும் ஒரு பட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் அரை ஸ்பூன் பனங்கல்கண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இடித்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிஞ்ச் ஓமம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 துளசி இலையை நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மூணு வெத்தலை ஆட் பண்ணியிருக்கேன், காம்பை கட் பண்ணிவிட்டு. ஒரு 5 கற்பூரவள்ளி இலை அல்லது ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட ஒரு 50 ml தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயத்தை 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு சளியோ இருமல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 10 ml வரைக்கும் காலையும் மாலையும் கொடுத்தீங்கன்னா நல்ல சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. இப்போ இது கேஸ் ஆன் பண்ணி ஒரு கொதி வந்தோன்னே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இது பெரியவங்கன்னா இந்த 50 ml அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை 1 நாள் இல்லைன்னா 2 நாள் எடுத்திங்கன்னா நல்ல சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இலையில் உள்ள சாறை கையாலே கசக்கி விடுங்க. மிதமான சூடு ஆறுனதுக்கப்புறம் மிதமான சூட்டில் இந்த இலையில் உள்ள சாறை கையால் கசக்கி விடுங்க. இப்போ நான் இதை கையால் கசக்கி விட்டுருக்கேன். அந்த இலையில் உள்ள சாரெல்லாம் இறங்கிடுச்சு. இதை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.